வணக்கம். டாக்டர் ஆர்ஜி விலாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் ஒரு வெரி சூப்பரான ஒரு இடம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா திருப்பத்தூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டம், சென்னையிலேருந்து 250 கிலோமீட்டருக்கு போனால் இந்த இடம் வருது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் குருசிலாப்பட்டு அப்படின்ற இடம் தான் இது, எங்கள் சொந்த ஊர். இந்த இடம் எப்படி பாருங்கள், வளம் கொளிக்கும் ஒரு இடம். பச்சேன்னு மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, நீங்களே பாருங்கள், அருமையான இடம். இந்த இடத்த தான் நான் வந்து சுற்றி காமிக்க போகிறேன். ஸோ இந்த ஏரியா வந்து இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஏலகிரி மலை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் முக்கியமாக வந்து சுற்றுலா தலத்தில் முக்கியமாக பங்கு வகிக்குது ஏலகிரி மலை. அது நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலை. இந்த ஏலகிரி மலைக்கும் ஜவ்வாது மலைக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த சூப்பரான ஒரு ஏரியா. இந்த ஏரியா பேர் குருசிலாப்பட்டு. இந்த ஊர் தான் எங்கள் ஊர். இந்த வில்லேஜில் ஸோ எங்கள் ஏரியாவும் இது ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அது ஜவ்வாது மலை. இந்த ஜவ்வாது மலை எப்போவுமே அந்த இருக்கிறதுனால எப்பவுமே மழை, சம்மரில் கூட செம்ம மழை பெய்யும். இது வந்து கொய்யாத்தோப்பு பாருங்கள், கொய்யாத்தோப்பு. மண் வளம் பாருங்கள். இந்த காட்டோரத்தில் இப்போ எப்பவுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் கூட அப்படி மழை, சூப்பராக மழை பெய்யும். எப்பவுமே வந்து பசுமையான ஒரு இடம். இங்கிருந்து தான் வந்து மோஸ்ட்லி வந்து பெங்களூரு, சென்னைக்கு வந்து இந்த கொய்யாவெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ அந்த ஏரியாவில் வந்து மற்ற என்ன வந்து விவசாயத்தில் பண்ணுறாங்கன்னா, அங்கே நியர்பை ஒருத்தர் வந்து கோழி பண்ணை வச்சுருக்காரு. கோழி பண்ணை வந்து எப்படி வந்து பராமரிக்கிறாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்ட்டு நானும் ஆசைப்பட்டோம். சரி, மக்களுக்கும் வந்து எடுத்து சொல்லுறதுக்காக நேரடியாக அந்த கோழி பண்ணைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டோம். இப்போ வந்து அந்த கோழி பண்ணைக்கு தான் போயின்னு இருக்கேன். இந்த ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இயற்கையோடு சேர்ந்து அந்த கோழி பண்ணை வச்சுருக்காங்க. நேச்சுரலாகவே இருக்குது அந்த கோழி பண்ணை பார்க்குறது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காட்டோரம் வச்சுருக்காங்க, செம பியூட்டிஃபுல்லானு பேசுகிறேன். சரி, அவரே நேராக போய் சந்திக்கலாம், வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம். ஓகே, இப்போ வந்து இவர் தான் இந்த கோழி இவர் ஓனருங்க, இந்த ஷெட்டுக்கு ஓனரு. அப்போது எத்தனை வருஷமாக சார் பண்ணியிருக்கீங்க? இது நான் ஒரு 10 வருஷமாக பண்ணுறேங்க. ஸோ 10 வருஷம் பண்ணியிருக்கிறாரு. இவர் என் நண்பரும் கூட. அதனால் வந்து இப்போ வந்து கோழி பண்ணைக்கு வந்து உரிமையாளர் இவர் தான். ஆனால் இவரை பற்றி இந்த கோழி பண்ணை பற்றி இவருக்கு தான் முழுமாக தெரியும். அப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த கோழி வந்து இங்கே தான் எல்லாமே வந்து இது வந்து சின்ன குஞ்சு வாங்கி இங்கேருந்து அது எப்படி வந்து பெருசு பண்ணி கொடுக்குறான்றது அவரே வந்து நேரடியாக களத்தில் காமிக்க நினச்சா. இப்போ வந்து நேராக உள்ளே பார்க்கலாமா சார்? இப்போ எல்லாம் வாங்க, நேராக வந்து இந்த சிக்கு வாங்கி அது வந்து எவ்வளோ நாள் பெருசாக இருக்குது அப்படின்றத வந்து நேரடியாக வந்து இப்போ பார்க்க போகிறோம். உள்ளே வந்து போகலாம், வாங்க. தம்பி ஒரு 10 நிமிஷம் லைட் பண்ணுறேன். கோழி பண்ணை உரிமையாளர்கிட்டே இது எவ்வளோ, இந்த கொட்டாய் போட்டிருக்க கோழி ஷெட்டு எப்படின்னு அவரவே கேட்கலாம். அது வாங்க. சார், இப்போ சொல்லுங்கள், இது எவ்வளோ லென்த் இருக்குது, அகலம் இருக்குது, இதில் எவ்வளோ கோழி குஞ்சு வச்சுருக்குங்க? இது இப்போ இந்த பார்க்குற கோழி குஞ்சு வச்சு இது வந்து ஓரளவுக்கு பெருசாக இருக்குது, எத்தனை நாள் ஆச்சு, அதை பற்றி வெட்டிட்டுலாம் சொல்லுங்கள். இப்போது நான் ஷெட்டு வந்து 22க்கு 200 அடி நீளம், 200 அடி அகலம், 22 அடி வச்சு போட்டுருக்கேன், 2 ஷெட்டு. இதில் வந்து ஒரு ஷெட்டுக்கு 3000 கோழி வளர்க்கலாம். 3 7,000 நான் வளர்க்குறேன். இதில் பார்த்தீங்களான்னா செலவுன்னு பார்த்தீங்களான்னா ஒரு 6 லட்ச ரூபா ஆகும் ஒரு ஷெட்டுக்கு. அது நம்ம வந்து நிழலுக்கோசரம் ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆமாம், ஓகே டன். இப்போ வந்து இதில் எத்தனை கோழி குஞ்சு வச்சுருங்க? இந்த கோழி குஞ்சு வாங்கி எத்தனை நாள் ஆகுது? இவ்வளோ வளர்ந்துருக்கணும், எவ்வளோ நாள் ஆகும், அதை பற்றி சொல்லுங்களேன். இப்போ வந்து நான் இது இறக்கி ஒரு 20 நாள் ஆகுது. ஒரு 20 நாள் ஆகுது. அதாவது ஒரு 20 டேஸில் இவ்வளோ வந்துடுச்சு. அதாவது இவ்வளோ பெரிய குஞ்சு இவ்வளோ 20 டேஸில் ஒரு 50 கிராமில் விடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 700 கிராம் வரும் ஒரு 20 நாளில். இப்போ 20 நாளே உங்களுக்கு 700 கிராம் 800 வந்துடும். பார்த்தீங்களான்னா இன்னொரு 15 நாளில் 2 கிலோ 2க்கு வெளியே போயிடும். ஆகும்போது டோட்டலாக எவ்வளோ நாள் சார் ஆகுது? இந்த ஆக்சுவலாக வந்து சின்ன குஞ்சு இருந்து அது வந்து கறிக்கு வந்து போகிற அந்த டைமுக்கு ஆகுது. ஒரு 36லேருந்து 40க்குள்ளே எடுத்துருவாங்க. 40 நாளே மேக்ஸிமம் முடிஞ்சிருது ஒரு பேட்ச் முடிஞ்சு. அவங்களே வந்து 8 போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. மார்க்கெட்டிங் எல்லாம் அவங்களே இப்போ கம்பெனியே பார்த்துக்கோங்க. நம்ம வளர்க்குறது பராமரிக்கிறது மட்டும் நம்மளுடைய வேலை. இதுக்கு ஃபுட்டு, சாப்பாடு, தண்ணி எல்லாம் ஆமாம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இதில் செஞ்சு வச்சுருக்கீங்க. ஆமாம், தண்ணியெல்லாம் ஊற்றுறதுல அதே டேங்க் வழியாக அதே இறங்கிடும். அது ஸ்ப்ரிங் சிஸ்டம், தண்ணி அதே வந்து முடியுது. தீவனம் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து தீவனம் பாக்ஸு, இது தீவனம் போட்டோம்னா ஒரு நாளைக்கு 2 டைம் போடணும். சின்னதாக்குற போது ஒரு டைம் போடணும். பெருசாக ஆச்சுன்னா ஒரு 2 டைம் போடுறதாக்கும். காலையில் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைமு.
இது வந்து தண்ணி. இது இந்த பைப்பில் வந்து நீங்கள் வந்து டேங்க்லேருந்து ஆமாம் இந்த பைப்பில் டேங்க்லேருந்து ஒவ்வொன்றுக்கும் அங்கங்கே இது மாதிரி அதே குடிச்சிக்கும். அதே வந்துடும். அதே ஸ்பரிங் சிஸ்டங்குது. அதே இறங்கிக்கும். குடிக்க ஆள் இது மாதிரி வச்சு ஆள் கம்மியாகும் உங்களுக்கு. ஆமாம். ஸோ உங்களுக்கு கூலி மிச்சம். ரெண்டாவது வந்து ஓரளவுக்கு அது கூட காசு இது மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து வச்சுட்டா ஒரு 10 பேர் சேர்ந்ததால ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபுல்லாகி அதே வந்து கோழி குடிச்சிக்கும். அது மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க. ஆமாம். அப்படி தானே? நான் பண்ணி பேசிட்டேன். இது நான் பேசுகிறேன். இப்போ அந்த கோழிக்கு வளர்க்குறங்களா எப்படி ஹைஜீனிக்காக தான், நல்லா ஹைஜீனிக்காக தான் இருக்குது. இப்போ இது என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறேங்க? இது வந்து அதே சாப்பிட்டுக்குமா? நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேலை கொடுக்குறீங்க? அப்புறம் வந்து இதுக்கு எப்படி ஆள் வச்சுருக்கீங்களா, நீயே பண்ணுறீங்களா? இதை ஃபுட்டு எப்படி கொடுக்குறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது வந்து கம்பெனியை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு உண்டான தீவனம் இது வந்து இதுதான் ஃபுட்டு உள்ளே இருக்குது. ஆமாம். அது நம்ம ஆக அவங்களே அனுப்பிச்சி விட்ருவாங்க. காமிங்க பார்க்கலாம். இதுதாங்க தீவனம். பாருங்கள், இதுதான் வந்து நம்ம பிராய்லர் கோழி சாப்பிட்றலையோ அந்த கோழி சாப்பிட்ற சாப்பாடு தீவனம்னு சொல்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு ஒரு வேலைக்கு எத்தனை முறை போடுறாங்க? 2 டைம், காலையில் ஒரு டைம், ஈவினிங். இது அந்த டப்பா மாதிரி இதில் போட்டு வச்சுருங்க. அது தேவையான சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்காரு. ஆமாம். ஓகே. இதில் என்ன கலந்துருக்காங்க சொல்ல முடியுமா? என்ன இருக்குது ஆக்சுவலாக? இதெல்லாம் அது கோழிக்கு உண்டானது. நிறைய தானிய வகை தான், கெமிக்கலாக ஒன்றும் கிடையாது. இல்லை, சூப்பர். ஆனால் நம்ம வந்து பிராய்லர் கோழி சாப்பிட்றவங்க வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கெமிக்கல் எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து எல்லாமே வந்து இந்த தானியத்துலேருந்து வர திங்ஸ் தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த சாப்பிட்றதுனால ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதே போல் வந்து நல்லா ஹைஜீனிக்காக தான் வளர்க்குறாங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி, அதுக்கு தானே ஃபுட்டு வைக்கிறாங்க. காத்தோட்டமாக இருக்குது. அதுமாதிரி லைட்ஸு அதெல்லாம் வைக்கிறாங்க. ஓகே சார். இந்த சைடில் எல்லாம் வச்சுருக்கு இல்லையா அந்த இது, அதெல்லாம் அந்த கோணி மாதிரி அது எதுக்கு வைக்கிறீங்க? அதெல்லாம் அது படுத்த சைடில் காற்று இறக்கலாம். இந்த கோணியா? எதுக்கு இதெல்லாம் வைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து காற்று, அதாவது அப்பப்போ சிக்கில் கொஞ்சம் குளிர் இருந்துச்சுன்னா ஏற்றிக்கலாம், இறக்கலாம். குளிர் எல்லா டைமில் வெயில் இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான். ஆமாம். மொத்தம் கோழிக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் வந்து சூடான கிளைமேட் இருக்கணும். ஒரு 20 நாள் வரைக்கும் கொஞ்சம் சூடு வேணும். 20லேருந்து 40 வரைக்கும் சூடு தேவையில்லை. அதுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்புறமா ஒரு பெருசாக ஆகிட்டு பண்ணி இது எடுத்துருவீங்க. ஆமாம். இப்போ வந்து இங்கே வந்து இதில் எத்தனை கோழி குஞ்சு இருக்குங்க சொன்னாங்க? 3000. இப்போ பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு 22 அடியில் கிட்டத்தட்ட 3500 கோழி விட்டுருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் ஸ்டார்டிங்கில் சின்ன குட்டியாக இருந்தது. இப்போ ஒரு 15 டேஸ் தான் சார். இதெல்லாம் ஒரு 20 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள். அதுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு தேவையான வாட்டர் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து அது எப்போ வந்து வேணுன்றப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்குது. அதுக்கு வந்து பற்றாக்குறையே கிடையாது. அதனால் அதுக்கு வந்து பசிக்கிறப்போ சாப்பிடும், தண்ணி வேணுன்றப்போ சாப்பிட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறது தான். எல்லாமே நிறைய இட வசதியோடு இருக்கிறதுனால அதுக்கு வந்து நல்ல ஹைஜீனிக்காகவும் இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள், அது வந்து ஃபுட்டு சாப்பிடுது பாருங்கள். இப்போ காமிக்கிறீங்க ஃபுட்டு சாப்பிடுது பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் வந்து தேவையான ஃபுட்டு இதில் கொட்டிடுவாங்க. காலையில் ஒரு மாதிரி, ஈவினிங் ஒரு மாதிரி நல்லா சாப்பிட்டு இங்கே தண்ணி குடிச்சு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து நல்ல தரமான வந்து சிக்கன் கிடைக்குது. இந்த சிக்கன் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 35 டேஸ்லேயே வந்து நல்லா வந்து ஒரு 2 கேஜிக்கு கிட்டத்தட்ட பெருசாகிடுன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இது 20 டேஸ்லாம் ஆயிருக்குது. ஸோ அது எப்படி சாப்பிடுது பாருங்கள். வேறு அந்த ஏரியா காமி அங்கே பாருங்கள். ஃபுல்லாக வந்து இது மாதிரி தான் சாப்பிட்டு வந்து இங்கே தண்ணி குடிக்கும். ஓகே பாஸ். இப்போ பாருங்கள், சார் இப்போ வந்து இந்த கோழியை வளர்த்துருக்குங்க. ஒரே விடாமல் அங்கங்கே வந்து ஏன் வந்து இடையில வந்து தடு மாதிரி போட்டு, அது ஒரு தட்டு மாதிரி போட்டுங்க, கேப் மாதிரி. அது எதுக்கு? தடு போட்டு தான் வளர்க்கணும். தடுப்பு போடலாம், எல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துடும். அதனால தடுப்பு போட்டு நம்ம பார்ட்டிஷன் 4 பார்ட்டிஷன் பண்ணி வச்சோம்னா அது அங்கங்கே இருந்து அங்கங்கே தேவனுக்கு தண்ணி குடிக்கும். இல்லைன்னா எல்லாம் ஒரே இடத்துல வரதுனால அதுக்கு வந்து உணவு பற்றாக்குறை ஏற்பாடாகிறதுக்காக அங்கங்கே உணவு போகிறதுக்கும் ப்ளஸ் தண்ணிக்கெல்லாம் தேவையான காற்று வரதுக்கும் தடுத்து வச்சிடுறேங்க. டன், சூப்பர், நல்ல பிளான் தான். இதுக்கெல்லாம் ஏதாவது ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லை நீங்களே வந்து ஆல்ரெடி? கொஞ்ச நாள் இருந்தாலும் நாமளே. ஓகே. ஒன்றும் பெரிய எவ்வளோ சார் வருமானம் வருது ஒரு முறை? நீங்கள் வந்து 7000 கோழி வச்சுருக்குன்றங்க. 7000 கோழியில் வந்து 40 டேஸ் சொல்கிறாங்க அதிகபட்சம். 40 டேஸ்க்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ வருமானம் வரும் இது மாதிரி வளர்த்து கொடுக்கறதுனால?
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா செய்யணும்னா இப்போ ஒரு கேரட்டு பழம், ஒரு கேரட்டு, பீட்ரூட்டு, இல்லை இப்போ அது மாதிரி நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம பண்ணோம்னா கமிஷனும் கொஞ்சம் சேர்த்து போடுவோம். இல்லை எவ்வளோ எனக்கு வந்து குத்து மதிப்பாக ஒரு முறை நான் வந்து 7000 குஞ்சு கோழி வந்து பெருசு பண்ணி கொடுக்குறேன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வருமானம் நார்மலாக? ஒரு 7000 வளர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு வரைக்கும் கிடைக்கும். அதாவது 1 லட்சம் வரை உங்களுக்கு வருமானம் வருன்றங்க. உண்மையிலே வந்து நல்ல தொழில் தான். அதாவது ஒரு 40 டேஸில் ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணால் அதாவது ஒரு 1 லேக் வரையும் வந்து வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து கம்பெனிக்காரே எடுத்துகிட்டு போயிடுறாங்க எல்லாமே. ஓகே டன். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து இதில் நஷ்டம் எதுவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நஷ்டம் வாய்ப்பு இல்லை, நம்ம பராமரிக்கிறது சரியாக பராமரிக்கணும். ஸோ ஆக மொத்தம் நல்லா பராமரித்தா நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே நஷ்டம் ஏதாவது இந்த கோழியிலே 1-2 இறந்து ஏதாவது இருந்தால் கூட கம்பெனிக்காரே ஏற்றுக்கிறாங்க. அதனால் வந்து இது கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் நல்லா வந்து வருமானம் வர்றாங்க. அதாவது இன்றைக்கு இளைஞர்கள் வந்து நிறைய வேலை இல்லைன்றதுக்கு காரணம் அது மாதிரி நிறைய இருக்கிறதோட நல்லா இட வசதிக்கிறவங்க இது மாதிரி கோழி பண்ணை எடுத்து நடத்தினா நல்ல வருமானத்தை பார்க்கலான்றாங்க. ஓகே சரி, இது பெருசாச்சுன்னா எந்த ஏரியாவுக்கு சார் வந்து எக்ஸ்போர்ட் ஆகும்? எங்கே சென்னைக்கு தான் போகுது. ஓ ஆக மொத்தம் பெங்களூரு, சென்னை, அதை இங்கே இது மாதிரி வளர்க்குற கோழியை கம்பெனிக்கார வந்து எல்லாமே சென்னைக்கு பெரிய பெரிய சிட்டிக்கு வந்து பிரித்து கொடுத்துட்றாங்களா. இப்போ நம்மளாம் வந்து சென்னையில் இருக்கிறோம் இல்லையா, சென்னையில் நம்மளாம் சாப்பிட்றது மோஸ்ட்லி இது மாதிரி கோழி தான் வந்து லாரியில் எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து வந்து கடையில் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி நம்ம வந்து வாங்கி சாப்பிட்ற கோழி இதுதான். அதனால் உங்களுக்கெல்லாம் இது நேரடியாக காமிக்க நினச்சோம்னா நாங்கள் வந்து உண்மையிலே நல்லா ஹைஜீனிக்காக வளர்க்குறாங்க. நம்ம வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஃபுட்டு அவங்களாம் நல்லா பக்காவாக பராமரிக்கிறாங்க. ஸோ இது வந்து இதுக்கு எப்படி தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து மேலே டேங்க் வச்சு இப்போ வந்து இவர் கோழி பண்ணை வந்து 2 ஷெட்டு வச்சுருக்காரு. 200க்கு 25 கிட்டத்தட்ட 7500 கோழி வச்சுருக்கான்னு சொல்கிறாரு. ஒரு ஷெட்டு பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஷெட்டில் வந்து உள்ளே போயிட்டு எப்படி இங்கே வந்து தண்ணி வந்து 2 ஷெட்டுக்கும் ஆக்சுவலாக மேன் பவர் பார்த்தா ரொம்ப மேன் பவர் கம்மியாக இருக்குது. எல்லாமே வந்து பைப் லைன், அதாவது மேலே வந்து டேங்க் வச்சு டேங்க்லேருந்து பைப் லைன் வச்சு எல்லாமே பாருங்கள் தண்ணியெல்லாம் அதிலே வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபில் ஆகும். இப்போ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து அது அந்த கோழி வந்து தண்ணி குடிக்க கம்மியாக திரும்ப அது ஃபில் ஆகிட்டே இருக்குது. அது மாதிரி வந்து சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து எல்லா கோழி அந்த கிட்டத்தட்ட 200 ஃபீட்டு 22 அகலத்துக்கு எல்லாமே நிறைய வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் அவங்களுக்கு வந்து மேன பவர் மிச்சம் ஆகுது. ஸோ ப்ரீ பிளான் பண்ணியிருக்காங்க. உண்மையாக சூப்பராக நல்ல பிளான் தான். சார் வாங்க. இப்போ கீழெல்லாம் போட்டிருக்கீங்களே சார், கீழே என்ன போட்டிருக்கீங்க இந்த கோழிக்கு? இது என்னது இதெல்லாம் கீழே போட்டுக்கிறது? அதாவது தேங்காய் நாரில் வர அது அந்த பூவுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் நார் எடுத்துகிட்டு அதில் ஒரு மிச்சம் தான் அந்த கீழெல்லாம் போட்டிருக்காங்க. இது போகிறதுனால என்ன சார் ஆகுது? ஆக்சுவலாக என்ன ஆகுது இது போகிறதுனால அது ஈட்டு கொடுக்கும். அது போடுற மோஷனெல்லாம் அதிலே வந்து அது கழிவுகளை இதிலே இருக்குது. கழிவுகள் இருக்குது. கழிவுகளை அது இழுத்துக்கிறதுனால கீழே வந்து தேங்காய் நாரோட பூ போடுறாங்களாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது. வாட்ரு வந்து எல்லாமே இங்கேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அந்த பாருங்கன்னா இந்த கோழி பண்ணையில் கொஞ்சம் ஐடியில் வந்து ஷெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அது ஷெட்டு மேலே டாப்பில் வச்சுருக்காங்க 2 டேங்க்கு. அதுக்கு வந்து அந்த கோழிக்கு தேவை 1000 லிட்டரு 2 கேன் வச்சுருக்காங்க. அப்படி தானே சார்? இங்கேருந்தால் வந்து எல்லாமே ஆகுது. இங்கேருந்து எல்லாமே எப்படி உள்ளுக்குள்ளே போதா மேலே போதாங்க சார்? மேலே தான் போகுது. இதில் வந்து எல்லாமே மேலே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 ஷெட்டுமே இங்கே தான் போகுது. அது தேவைக்கிறப்போ அந்த மோட்டர் போட்டு தண்ணி மேலே ஃபில் பண்ணிட்டாங்கன்னா அந்த கோழிங்க எல்லாமே அதுக்கு தேவையான தண்ணி எல்லாமே குடிச்சிட்டு அது வந்து நல்லா ஹைஜீன் மேலே தான் எத்தனை நாளைக்கு ஒரு முறை வாஷ் பண்ணுறேங்க? அது மருந்து கலக்குறாங்களா? நார்மல் தண்ணியாக மருந்து கலக்குறாங்களா? நார்மல் தண்ணி தான். அதனால் வந்து இப்போது இது வந்து கோழியை பொறுத்தவரை எல்லாமே வந்து நேச்சர் ஃபுட்டு தான் சாப்பிடுது, நார்மல் தண்ணி தான் குடிக்குது. ஸோ அதிலே வந்து அவங்க வந்து அது எவ்வளோ சாப்பிடுது, அதுக்கு நல்ல சத்தான பொருள் எவ்வளோ கொடுக்குறாங்கன்ற பொறுத்து சீக்கிரம் அதோட வெயிட் வந்து கூடுது. அப்படி தானே? ஸோ உங்களுக்கு வெயிட்டு கூட உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அமௌண்ட்டு. அதாவது ஒரு கோழி வந்து கோழி கணக்கு கிடையாது, வெயிட்டு மொத்தமாக வெயிட் போட்டு இப்போ வந்து ஒரு கேஜிக்கு எவ்வளோ சார் உங்களுக்கு வருமானம் வரும்? ஸோ அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு கோழி வந்து எவ்வளோ பெருசாக நம்ம தீவனம் போட்டு பெருசாக பண்ணி வெயிட்டு கொஞ்சம் பெருசாகுதோ ஒரு கேஜிக்கு வந்து வளர்த்து கொடுத்தா ஒரு 7 rupees அப்படின்னு சொல்கிறாரு. மினிமம் 7 rupees, மேக்ஸிமம் 7.5 7,000 ரூபா
அதிகபட்சம் 10 ரூபா வரையும் கொடுக்குறாங்க. அப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 7000 கோழி வந்து வளர்த்து கொடுக்குறாங்கன்னா 7000 10 போட்டுங்களா, மேக்ஸிமம் 10 இல்லை மினிமம் 8 போட்டுங்க. ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஆனால் இந்த விலை வந்து ஆவரேஜாக இருக்குமா கூடும் குறையுமா சார் உங்களுக்கு? ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இந்த பண்ணையில் எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க? உங்கள் ஃபேமிலி மட்டுமே இல்லை ஆளுகள் வச்சுருக்கீங்களா? ஒரு 4 பேர் செய்யும். அப்படி 4 பேர் செய்கிறீங்க. ஸோ 4 பேர் வந்து உங்கள் ஆளுங்களேவா யாராவது ஆளை கூட்டுக்கிறேன் இந்த கந்து பக்கம் சேர்ந்தோம். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது சொந்த ஆள் இருந்து இந்த பண்ணை இது மாதிரி நடத்துகிறப்போ ஒரு 5000 குஞ்சு வச்சு பெருசாக பண்ணி கொடுக்குறப்போ அந்த ஒரு 4 பேர் 3 பேர் அவங்க ஃபேமிலியை வந்து சேர்ந்து பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து அந்த மற்றவங்களுக்கு கூலி கொடுக்கறதா அந்த கூலி அந்த அளவு இவங்களுக்கு வந்து வருமானம் கொஞ்சம் கூட வருதுன்றாரு. சில டைமத்தில் அந்த ஆள் வச்சுக்க தேவை போது ஆள் வச்சுக்கின்றாங்க. அப்போ அது மாதிரி வரப்போ இவங்களுக்கு வந்து நல்ல இன்கம்மாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவங்களாம் நல்ல படித்த இளைஞர்கள் வந்து இது மாதிரி வந்து ஒரு தன்னிறைவாக இருக்கிறதுக்காக வந்து அவர் அதான் சொல்கிறாரு. இவர் வந்து விவசாயம் பண்ணுறாரு, நிறைய நிலமெல்லாம் வச்சுருக்காரு, இதோடு சேர்ந்து இது பண்ணுறாங்க. அப்படி தானே சார்? ஸோ ஓகே. உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க? எனக்கு 2 பசங்க இருக்கு. 2 பசங்க 3 பசங்க 2 பசங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள உனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகே. படித்த டைம் பேர் ஃப்ரீ டைமில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இவங்களுக்கும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் ரோடு வசதிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுறேங்க. ஓகே, வாழ்த்துக்கள் சார். இது மாதிரி வந்து உங்களால் தான் நாங்களாம் நல்லா சிக்கன் சாப்பிட்றோம். இப்போ சென்னை சிட்டி பெரிய சிட்டிக்கு மோஸ்ட்லி இது மாதிரி தான் வந்து ஏற்றுமதி ஆகி நம்ம இந்த இதை சாப்பிட்றோம். இவருக்குலாம் நன்றி. ஏன்னா இவங்களாம் இல்லைன்னா நம்ம அதை சாப்பிட முடியாது. அது இவருக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். தேங்க்யூ வெரி மச்.